ஜஸ்ட்டு சிம்பிள். அவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த வெயிலில் இங்கே விழுகிற ஷேடோ ஒரு விதமாக இருக்குது. இது பாருங்களேன், அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் பார்த்துட்டு வாவுன்னு நினச்சோம். சரி உங்களுக்கும் இந்த ஃபீல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன், இந்த தண்ணியில் தொட்டு பார்ப்போமா? ஏய் வாவ், தேங்க்யூ ஸோ மச். இதனால தான் எனக்கு இந்த ஃபீல்லாம் கிடைக்குதுல்ல. ஐ ஓ ஸோ மச் டு எவ்ரிஒன் ஆஃப் யூ. லவ் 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 டு எவ்ரிஒன். ஆக்சுவலி வெயிலும் அடிக்குது, கீழே போகணும், வைக்கையாக இருக்குது. பட் இது ஆனால் செம்மையாக இருக்குது, நல்லா இருக்கு. ஸோ பியூட்டிஃபுல். இங்கிட்டு ஒரு குடிக்கிறோம். பாருங்க, எனக்கு இது ஒரு ஆஸ்வாசம். நம்ம அதப்போ மொக்க பார்த்தோம்ல, அவன் தான் நம்ம ஈடா எங்க இருக்கான்? எங்க இந்த தான் இருக்காப்ல உங்க கண்ணுக்கு. பறந்தூட்டான் செல்லம். இல்லை ஒன்றும் இல்லை, இது காமிக்கலாம் தான் தோணுச்சு. தண்ணியில் இப்படி இருக்குமோன்னு தெரிய மாட்டேங்குது. லைஃப்பில் நமக்கும் புச்சுக்கெலாம் நடக்கும்போது நம்மளுடைய ஆக்சுவல் இது நமக்கு தெரியாமல் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் விட்டோம்னா, நம்மளே நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா தெரியுறோமா. ஏதோ ஒன்று விழுந்தப்போ ஒரு பபிள்ஸ் வந்துச்சுங்க, அதுவும் சூப்பராக இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒன்றுமே கிடையாது, இது நத்திங் சீரியஸ்லி ஸ்பீக்கிங். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன், இந்த க்ளவுட் எவ்வளோ அழகாக இருக்காப்ல, பியூட்டிஃபுல்லாக இருக்காப்ல. சாரி, ஐயோ யாரோ குழந்தை அழுகுறாப்புல, அழுகுது அப்படிங்கிறோம். சரி ஓகே, அது மரியாதை இல்லாமல் இல்லை, அன்பு இல்லாமல் இல்லை. இங்கே பாருங்களேன், இப்படி போனால் அது ஒரு ஃபார்மில் தெரியுறாப்புல, இப்படி இருந்தால் அது ஒரு ஃபார்ம், இப்படி போனால் வேறு மாதிரி தெரியுறாப்புல, ஏதோ ஷேப் மாதிரி. இங்கே வந்தால் தான் அது இலை மாதிரி தெரியுது. இங்கே பாருங்களேன், அது ஏதோ இந்த அப்படிலாம் எஃபெக்ட் கொடுப்பாங்க பாருங்களேன், அந்த மாதிரி இருக்குது. நைஸ். அப்பா வெயில் அடிக்குது, கீழே போகணுங்க. பேக் டு ஃபார்ம். என்ன சொல்லிட்டு இருந்தோம்? ஆமாம், இது ஒன்றுமே கிடையாதுங்க. ஆக்சுவலி an year பேக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து எதேச்சியாக வந்து அப்போ வந்து நம்ம வந்து ஆமாம் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், எஃபிலன்னு நினைக்கிறேன். அப்படியே இருந்தால் இங்கேருந்து ஒரு அணில் குட்டிக்கு வந்து இப்படி தாவி இந்த இடத்துல இது பண்ணிட்டு இருந்தாப்புல an year பேக். அது வந்து நம்ம வந்து பண்ணலை, அப்லோட் பண்ணலை. நான் பார்ப்போம், தெரில, அது உள்ளே இருக்குது. அதை என்ன யோசிச்சோன்னா, ஐயோ நம்ம இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்லாம் காமிச்சிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ இது பண்ணல. இப்போயும் காமிச்சிக்கிறதுக்காக கிடையாது, ஏன்னா எனக்கு சுத்தமாக செட் ஆகாது. ஆனால் இப்போ காமிச்சிக்கிறதுக்காகன்னு கிடையாது, இது இவ்வளோதான். அதுவும் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், எல்லா டைம்லாம் ரீஃபில் பண்ணுவோன்றது கிடையவே கிடையாது. நிறைய நேரம் இது காஞ்சி போய் நான் பல நாள் நாங்கள் மாடிக்கே வரல நம்ம வீட்டிலனா இது அப்படி தான் கிடக்கும். ஸோ அதுதான் ஃப்ளாட் ட்ரூத் அண்ட் ரியல். ஸோ என்னன்னா, எவ்வளவோ பண்ணுறாங்க, சாப்பாடு வைக்கிறாங்க, அது இதுன்னு பண்ணுறாங்க. ஸோ திஸ் இஸ் நத்திங் அப்படிங்கிறதுனால நான் விட்டுட்டோம். ஸோ திஸ் இஸ் நாட் டு ஷோ ஆஃப் நத்திங். எஸ் குட்டி பாப்பூஸ், ஆமாம் எவ்வளோ பண்ணுறாங்கல்ல நிறைய பேர், உங்களுக்கு ஹாப்பியாக இருங்க. குருவியோங்க, ஆமாம் அணில் குட்டி இப்படி கத்த மாட்டாப்புல, பேச மாட்டாப்புல. அந்த குட்டியை ஒன்று பறந்து இப்படி வந்து குட்டியை ஒன்று பறந்து இப்படி வந்து இப்படி போனாப்புலன்னு சொன்னேன்ல, மேபி அந்த குட்டியாக இருக்கலாம். தெரிய மாட்டேங்குது பாருங்களேன், நான் எவ்வளோ ஆஸ்வாசம் தர்றாப்புலன்னு. இங்கே பாருங்களேன், ஆக்சுவலி உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஐயோப்பா, இந்த இடத்துல ஒட்டடெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மரத்தில் ஒட்டடையும் இருக்கு. அப்புறம் நம்ம யாரு குருவி அணில் தலைவனும் இருக்காங்க. ஸோ லைஃப்பில் இது நம்ம தான் இந்த மரம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒட்டடை தான் நினைக்கக்கூடாது, அவன் தான் வீடு ஒரு உயிரினத்துக்கு. ஸோ ஜிஸ்கா புஸ்காவும் நடக்கும், ஆஸ்வாசம் தரக்கூடிய விஷயங்களும் நடக்கும். அப்பா சன் தலைவன் பொறிக்கிறான். நம்ம கீழே போகலாம், இது அழகாக இருந்தாப்புல உங்களுக்கு காட்டலான்னு தோணுச்சு. அதான் எதாப்புல ஒரு வீட்டில் ஒரு குட்டி பையன் விளாண்டுருக்காப்புல. சரி
ஓகே, விளாட்றாங்களா? நல்லா விளாட்டுமா? யாருன்னு தெரியலையே. அணில் குட்டியா குருவியான்னு தெரில. எங்கே இருக்காப்லன்னு தெரில. அம்மா அங்கே பாருங்க, சுட்டெரிக்கிறான் சூரிய தலைவன். இங்கேருந்து இப்படி பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, ஆனால் வெயில் கொளுத்துறீங்க முடியல. It's beautiful. It can't endure the weather. It's so ஆத்தி முடியலடா சாமி இருக்கு. சரி ஓகேங்க, கிளம்பலாம். உங்கள் ஃபார்மை வந்து குலைச்சாலும் களைத்தாலும் பேக் டு யுவர் ஃபார்ம் ஆருங்க. கருத்தை விட எனக்கு அந்த ஸ்பரிசம் செம்மையாக இருந்துச்சு. பாசனம் பிடிச்சிருந்தாலும் கோணலாக இருந்தாலும் என்னோட தாக்குன்ற மாதிரி பாசம் பிடிச்சிருந்தாலும் அது ஃபீல்ல. எக்ஸாக்ட்லி ஃபீலை என்ஜாய் பண்ணிங்களா ஸ்பரிசமில்? வேறு லெவல் ஸ்பரிசம். சரி ஓகேங்க, ஸ்பரிசத்தோட வாழ்வோம். ஓகே, பை பாய். சாரி. என்ன வேணா பண்ணுங்கடா, நான் ஹாயா என்னோட வாழை ஆட்டிண்டு நான் பாட்டுக்கு அசராம சுற்றி என்ன ஜிங்ஜாங் புக்பாங் நடந்தாலும் அந்த இது போன அரிசியை நான் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அணில் தலைமை வந்து ரசிச்சு சுவாசிச்சு வாழ்றாப்புல பாருங்க. அந்த மாதிரி சுற்றி எவ்வளோ அக்கப்போர்ஸ் நடந்தாலும் நம்ம அகத்திலிருந்து நேசிச்சு சுவாசிச்சு பீஸ் ப்ரீதிங் பண்ணி சமயமான லாவில் வச்சுக்கலாம். குட்டி கொண்டு குருவிங்க வெள்ளாகமாகா குட்டி, அதெல்லாம் அவனே தான், அந்த சவுண்டு தான். வா சாரிங்க, இதோ இப்படி வந்து பறந்து அந்த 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 எம்மாடி அதில் வந்து உட்காந்தாப்புல. வாவ், யூ செம்ம அழகா இருக்காப்புலங்க. கை குழந்தைய குளோசி ஒருத்தி, கை குழந்தை, பிறந்த குழந்தை, அவள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒருத்தவங்கள அந்த குழந்தைய பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்காக நம்மளும் பெற்றெடுக்கணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? இட் ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைய பார்க்கும் போதே வந்து கை குழந்தைங்க, பிறந்த குழந்தை, ஒரு ஆஸ்வாசம் மாதிரி குட்டி குட்டி. சாரிங்க, உங்கள் கண்ணுக்கு தெரியல, மன்னிச்சிருங்க. அவன் தான் அந்த குட்டி குருவியே தான், உன்னை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆஹா, பார்க்கும்போது வேற லெவல் ஃபீலுங்க. செகண்ட் தான் ஆனால் செம ஃபீலு. நன்றி தலைவா, நீ என்ஜாய் பண்ணு. ஆக்சுவலி இப்போது கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணிகிட்டு இருந்தோம். பார்த்தா இந்த இருக்காம பாருங்க, இந்த பேர்டி. அந்த பேர்டி அப்படியே பறந்து அந்த பறக்கிறத பார்க்கும்போது அப்படி ஒரு ஃபீலுங்க. இங்கே பார்க்கும்போது இப்போ கருப்பு கலராக இருக்குல்ல, ஆனால் பறக்கும் போது அந்த இது இல்லை, அதுக்கு பின்னாடி இருக்கிறது அந்த விங்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒயிட்டியாக இருந்து பறந்த விதம் வந்து வர்ற லெவல். அதுக்கு முன்னாடி கிளியா என்னன்னு எனக்கு தெரியல, க்ரீன் கலரில் இருந்துச்சு. அப்படியே இப்படி வச்சுக்கிட்டு, வாழை இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு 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 அந்த சிறகை வந்து இப்படி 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 அண்ணாம அப்படியே அந்த மோஷன் அப்படி போனாப்புல. லைஃப்ல ஸ்டில்னஸும் முக்கியம், சில டைம்ஸ் நம்ம பறந்து விரிஞ்சு இருக்கிறது முக்கியம்னு காட்டுறாப்புல இல்லை. சரிங்க, செம்ம வெயில் அடிக்குதுங்க. சாரிங்க, நம்ம கிளம்புறோங்க. பாய். இட்ஸ் ஸோ லவ்லி டு. அங்கே பாருங்க, செம ஃபீலுன்னு சொல்லிட்டு இருந்தோம், புகை கிளம்புது பாருங்க, தெரியுதா? ஸோ லைஃப்பில் எல்லாமே தான் இருக்கும். சரி, நம்ம வேலையை பார்ப்போம். பேர்டிஸ் அவங்க வேலையை பார்க்கட்டும், நிறைவாக இருக்கட்டும். நம்மளும் வந்து லைஃப்பில் வந்து எப்போ வந்து அந்த ஒரு ஸ்டில்னஸோடு இருக்கணுமோ ஸ்டில்னஸோடு இருப்போம். எப்போ வந்து வேறு லெவலில் அந்த எழுச்சி மிகு அந்த ஸ்டேட்டில் இருக்கணுமோ இருப்போம். அதுக்கப்புறம் நம்மளுடைய மறைஞ்சிருந்தாலும் அந்த ஒரு ஃபீலை கொடுக்குறாங்க பாருங்க குருவிஸ்லாம், அந்த மாதிரி வரலாம் பேர்டிஸ்லாம். ஓகே, டாட்டாங்க, கிளம்புறோம். பாய். ஹலோ ஸ்வீட்டீஸ். மேலே நம்ம வந்து குருவி செல்லத்தை ரசிச்சுட்டு இருந்தோம்ல, அவங்க அங்கதான் இருக்காங்க, பேசிட்டு இருக்கேன் மாமா. ஆக்சுவலி சொல்லியிருக்கோம்ல, இலை விழுகும் போது as a pettiest human and a part of nature கடுப்பு வரதான் செய்யும் நமக்கு.
சரிங்களா? நான் வருங்க. ஐயோ, இவ்வளோ ஒரு வேக்கன்ட் ஸ்பேஸில் ஒத்தச்சட்டு ஒத்தச்சட்டு இட் வில் ஹாவ் ரிமார்க்கபிள் எஃபெக்ட்ல. ஐயோ ஐயோ. இல்லை, டிபெண்ட்ஸ் அப்பான் வாட் ஸ்டேட் ஆஃப் மைண்ட் நான் இருக்கேங்கிறத பொறுத்து. சரிங்களா? இது பாருங்களேன், ஆக்சுவலி இந்த இலைய பார்த்தப்போ செமையா ஒரு ஃபீல் வந்தாப்புலங்க. எவ்வளோ அழகா இருக்காப்புல, வேற லெவல்ஸ் பரிசம். அப்பதான் எனக்கு தோணுச்சு, ஒவ்வொரு இலை ஒவ்வொரு ஃபார்ம்ல இருக்காப்புல. இப்போ பாருங்க, இலை உங்களுக்கே தெரியும் நிறைய இலைகள் இருக்காப்புல. இதை தாண்டி நான் ஏதாவது சொல்லணுமா என்ன? அத்தி வெயில் சுட்டெரிக்கிறான். எவ்வளோ இவ்வளோ பேர் இருந்தோம், நான் ஏன் ஒன்ன லவ் பண்ணும் அப்படிங்கிற எல்லாம் மாதிரி. இது பாருங்களேன், ஏதோ ஒரு நேஷன் மாதிரி இருக்கு. இன்னொன்னு ஒருத்தரோட முகம் மாதிரி. ஆமாங்க, ஒரு கேர்ள் வந்து இங்க பாருங்க, இதுதான் ஃபோர் ஹெட்டு, அதுக்கப்புறம் கண்ணு, மூக்கு, வாய். சரியா? இது அப்படியே அவங்க முடி, அந்த இது வந்து அவங்களுடைய உடம்பு, அந்த ஒரு ஃப்ரீ ஸ்பிரிட்டடாக அவங்க இதாக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச்ங்க. சத்தியமாக எனக்கு மொதல் தோணலை. இப்போ இங்கே ரெக்கார்ட் பண்ணலான்னு இது பண்ணும் போது தான், உங்க கூட ஷேர் பண்ணலான்னும் போது தான் எனக்கு இதாக இருக்குது. தேங்க்யூ ஸோ மச் டார்லிங். லவ் டு எவ்ரிவன். ஹே கேர்லி, ஹே கேர்லி, லவ் யூ. ஓகே, கேர்லிக்கு மட்டும் அன்புகள் இல்லைங்க, எல்லா ஹியூமன்ஸ்க்கும் தான். ஸோ இது பார்க்குறப்ப தான் தோணுச்சு, இந்த இந்த லீஃபி தலைவன் இருக்கான் பாருங்க, தொலைச்சி விட்டோம் கேர்ளை. இந்த லீஃபி தலைவன் பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. நடுவில் ஒரு கலர், அதுக்கடுத்து க்ரீனு, எவ்வளோ ஒரு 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 அழகான ஒரு ஸ்பரிசம் தர்றாப்புல. சமல சூப்பருங்க, வேற லெவல் போங்க. ஒவ்வொரு லீஃபும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். இது பார்க்கும்போதே அது ஒரு ஸ்பரிசம். ஸோ உங்களோட ஐடென்டிட்டியில் நீங்கள் இருக்கும் போது தான் நீங்கள் யாருன்றது ஆசச் உள்ள நீங்கள் யாருன்றது இருக்கும் பார்த்தீங்களா? அது இருக்கும்போது தான் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஒரு ஃபீல் ஆஃப் லைஃபோட நீங்கள் வாழ்வீங்க. அது மற்றவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஆஸ்வாசம் கொடுக்கும். இந்த குட்டி டார்லிங்காக இருக்கட்டும், பன்னீர் புஷ்ஷோட அந்த எண்டு தலைவனாக இருக்கட்டும். ஹலோ, மைக் டெஸ்டிங் ஜிகா புக்கா ஜக்கா புக்கா. ஐயோ, நம்ம கேர்ளை வந்து சாப்பிட்டுக்கலாம். தண்ணி போடா பண்ணி அப்படின்னு. பண்ணியும் ஓகே தான். ஏன் தெரியுமா இங்கே நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம், குருவிஸோட சவுண்டு உங்களுக்கு மேபி கேட்கலன்னா சாரி. இங்கே பாருங்கள், பன்னீர் புஷ்ஷோட குட்டி ஃபார்ம் குழந்தை நம்ம மேலே பெனாத்திட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? குட்டி கோண்டு இருக்கான் பாருங்க, செல்லம் வந்துட்டான் பாருங்க. இவனை மாதிரி இருக்க சொல்ல முடியாது, இவங்க ரெண்டு பேரும் இது மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுதான் நேச்சர், அப்படிதான் நம்மளும். சமலை ஆக்சுவலி இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான், இதை பார்க்கும்போது தான் ஆமாம் தான் இதோட ஹையர் வெர்ஷன் தானே இது, இல்லாமலேயும் இருக்கலாம். ஆமான்னு குருவி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நீ தப்பா சொல்ற வேண அப்படின்ற சொல்லலாம். நைஸ்ல, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கைண்ட் எக்ஸிஸ்டன்ஸ்ல. அது மாதிரி நம்மளுடைய பேட்டர்ன்ல, நம்ம எக்ஸிஸ்டன்ஸ்ல இதுவாக இருந்தாலும் செம, இப்படி ஏதோ ஒன்று இருந்தாலும் செம, இப்படி இருந்தாலும் செம. குருவி டார்லிங்ஸ் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க, இப்போ ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க போல. சரி, ஓகே, நம்மளும் கிளம்பலாம். பாய், loads of love. Live your form, be in your form, breathe in your form, exist in your form, just feel your form. Okay, loads of love to everyone.